வணக்கம். இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு உருளைக்கிழங்கு மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி குக்கரை வந்து மூடிடுங்க. இது வந்து நல்லா 2 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி உருளைக்கிழங்கோட தோலை உரித்து எடுத்துக்கலாம். மேஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் நீளமாக நறுக்குன 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு பொடியாக நறுக்கின கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஆனியனுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆனியன் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆன பிறகு அதில் வந்து 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு கையளவு கொத்தமல்லி இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதில் நல்லா மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மசால் ஒட்டாமல் வர்றதுக்கு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரியே ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம போண்டா போடுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் 1 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான பதத்துக்கு இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம போண்டாவை பொரிக்கிறதுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். போண்டா நல்லா மூழ்கிற வரைக்கும் எண்ணெய் வேணும். அதனால ஒரு 1/2 வடைச்சட்டி நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் 2 டீஸ்பூன் எடுத்து நாம் போண்டாவுக்கு ரெடி பண்ண மாவில் சேர்த்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சூடான எண்ணெயை வந்து இதில் சேர்த்தோம்னா போண்டா வந்து நல்லா மொறுமொறுன்னு வரும். இப்போ வந்து ரவுண்ட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை வந்து அதில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு அதை வந்து எடுத்துருங்க.
இப்போ வந்து உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதையும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி.